பருவகாலங்களில் கிடைக்கும் மழை நீரை வீணாக்கிவிட்டு வறட்சி என்றும் தண்ணீர் தட்டுப்பாடு என்றும் தடுமாறுகிறோம். மண்ணை ஈரமாக்க விண்ணிலிருந்து வரும் மழை நீரை முறையாக சேமிக்காமல் குடி தண்ணீருக்கு பஞ்சம் என்று குமுறுகிறோம். கடந்த ஒரு 5-7 வருடத்துக்கு முன்னாடியெல்லாம் மழைநீர் சேமிப்பு கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ அதோட பலனை நாங்கள் அனுபவித்தோம். இப்போ அரசும் அதை வற்புறுத்துறது கிடையாது, பொதுமக்களாக நாங்களும் அதை சரிவர ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது. சிங்கப்பூர் உள்ளிட்ட பல நாடுகளில் நீர் தேங்காதவாறும் நீரை உடனே உறிஞ்சி நிலத்துக்குள் கொண்டு செல்லும்படியும் சாலைகளை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கோ திட்டமிடலே இல்லை என்று ஆதங்கப்படுகிறார்கள் பொறியாளர்கள். இந்த அரசாங்கம் எவ்வளவு மடத்தனமாக மணலை முழுவதுமாக அள்ளினால் இந்த மழை பெய்யும் போது இருக்க தண்ணீரும் தேங்காது, ஆறுகளிலே தண்ணீர் வரும்போதும் அது எடுத்துக்கொள்ள முடியாது. இதற்காக அரசாங்கம் பெரிய அளவிலே திட்டங்கள் கொண்டு வரவில்லை. இங்கு இருக்கின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியே கூட நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த முடியும். முறையான திட்டமிடல் இருந்தால் சாலைகளில் தேங்கும் நீரையும் முழுமையாக சேமித்து தேவைப்படும் போதெல்லாம் பயன்படுத்த முடியும் என்று கூறுகின்றனர் நீர் ஆராய்ச்சியாளர்கள். சாலையின் இருமருங்கிலும் ஒரு அடிக்கு அந்த ரெயின் வாட்டரை அப்படியே கீழே இழுத்துட்டு கொண்டு போய் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டரில் ஒவ்வொரு சம்பு மாதிரி வச்சு அதில் அந்த வாட்டரை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு மெயின் பிளேஸில் கொண்டு போய் போடுற மாதிரி பண்ணிட்டா எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்போ அந்த சம்பில் இருக்கிற மோட்டரை ஆன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிடும். உங்களுக்கு தேவையான தண்ணியை கொண்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வடகிழக்கு பருவமழை அதிக அளவு பெய்வது தமிழகத்தில்தான். ஆனாலும் சரிவர திட்டமிடாமல் இயற்கை கொடுக்கும் நீரை இழந்துவிட்டு பிறகு இன்னலுக்கு ஆளாகிறோம். கர்நாடகா தண்ணி தரல, ஆந்திராவில் தடுப்பணை கட்டுறாங்க, இப்படியே இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க போகிறோம்? நீர்நிலைகள் எல்லாம் இப்படி வறண்டு போயிருக்குன்னா அதுக்கு அரசாங்கம் மட்டும் இல்லை, நாமளும் தான் காரணம்னு சொல்கிறாங்க இயற்கை ஆர்வலர்கள். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் பிரேமுடன் மணிமாறன்.